வணக்கங்களே, இதான் ஸ்ரீநிதி. இன்றைக்கி வந்து இந்த 3 மெட்டாலிக் ஸ்லைமை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ப்ளூ, பிங்க், பர்பிள். இந்த 3 கார்னர்லையுமே நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஐ ஷேடோ அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தேன். அந்த கார்னோட உருளி வந்து உங்களுக்கு கீழே தரேன், வேணால் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிடுச்சு. இந்த நீலம் பண்ணி 2 வாரம் ஆகுது. அந்த பிங்க் இருக்குல்ல, அது பண்ணி 1 மாதம் கிட்ட ஆகுது. அதனால நல்லா தான் இருக்குது. இந்த ப்ளூ ஸ்லைம் பண்ணும்போது சொல்லியிருப்பேன் நல்லா கல் மாதிரி இருக்குன்னு. ஆனால் வச்சதுக்கப்புறம் நல்லாவே அருமையாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பார்த்தா இழுக்குமே தெரியும் நினைக்கிறேன். அருமையாக இருந்துச்சு. தண்ணி மாதிரி இல்லைனா நல்லாவே இழுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் இந்த பர்பிள் ஸ்லைம் சூப்பராக இருந்துச்சு. அந்த பிங்க்கு மட்டும் வந்து நல்லா வந்து கெட்டி ஆகிடுச்சு, 1 மாதம் ஆகிடுச்சுல. ஆனால் நல்லா இழுக்க முடியுது. கொஞ்சம் தண்ணிலாம் சேர்த்து நான் கடந்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. தண்ணி சேர்க்காட்டி வந்துட்டு விளையாட முடியாது. நான் உங்களுக்கும் சொல்லிக்கிறேன், அதாவது ஸ்லைம் வந்து கெட்டி ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி போட்டு விளையாடுங்க. 1 மாத அளவுலேருந்து கொஞ்சம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அதனால் நீங்கள் வந்து ஸ்லைம் வந்து 1 வாரம் வச்சு விளையாடுறீங்கன்னா சீக்கிரமாக கெட்டியாயிடும். இப்போ இது 3த்தையுமே நம்ம சேர்த்து போட்டு கலந்துக்கலாம். இது 3த்தையுமே சேர்த்து கலக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த பிங்க் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியெலாம் சேர்த்து தான் பண்ணேன். அதனால் வந்து சரி ரொம்ப நேரம் இழுத்துட்டு பார்க்க வேணாம் சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்படியே வந்து 3த்தையும் கலந்துக்கப்புறம் எப்படின்னு காமிச்சிருக்கேன். நான் நினச்ச ஒரு ப்ரௌன் வரும்னா நல்லா ஒரு பர்பிள் நிறம் தான் வந்துருந்துச்சு. நல்லா இழுக்க முடிஞ்சுது. இது 3த்தையுமே பார்க்கும்போது இந்த பர்பிள் ஸ்லைம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இழுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் எதுலேயுமே பபுள்லாம் வரலை. நான் பண்ணி பார்த்தேன், அந்தளவுக்கு பெரிய ஸ்லைம்லாம் பபுள்லாம் வராதுன்னு தெரியும். சரி, அதனால் நான் பண்ணி தான் ஒன்றும் பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு, நல்லா சத்தம் கேட்க முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இதை வச்சு இதெல்லாம் வச்சு நான் நிச்சயமாக வந்து ஒரு மிக்சிங் வீடியோ போடுறேன், பவுடரு போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது மிக்சிங் வீடியோ தான் போடுறேன். அவ்வளோதான். இந்த காலனிக்கு வந்து நாங்கள் பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிட்டு அர்ப்பம் பண்ணுங்க. உங்களுக்கு கருத்துக்கு மறக்காதீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அட்சர் பண்ண காலையில் சந்திக்கேன். அதற்கு முன்னாடி இந்த பேர் சின்னதுக்கேவனை வீட்டில் எங்கள் தாக்கிறதுங்க. அடுத்த கண்ணில் சந்திக்கலாம்.